මරණීය දේ තරම් වෙඩි තියන්නේ සර්. නවල්ට කන්න ඕක හිටියේ නෑ සර්. ඒවට අනුව තමයි සර් කරන්නේ සර්. සර් ඉරකාරයෙන් වතුර ඉදුරක්වත් බොන්නේ නෑ සර්. උදේකට අපිත් එක්ක බත් කාපු අපේ කොල්ලෝ ටික கடமையின் போது துரதிருஷ்டவசமான சம்பவத்திற்கு முகம் கொடுத்து இழந்த சிறைச்சாலை அதிகாரிகளின் உடலங்களுக்கு நீதி அமைச்சர் நேரில் சென்று தனது இறுதி மரியாதையை செலுத்தியுள்ளார். உயிரிழந்த அதிகாரிகளின் உடலங்களுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் அங்கு கூடியிருந்த சக சிறைச்சாலை அதிகாரிகள் கண்ணீர் மல்க நீதி அமைச்சரிடம் உருக்கமான கோரிக்கை விடுத்தனர். இச்சம்பவம் தொடர்பில் தமக்கு நியாயமான விசாரணை நடத்தப்பட்டு தகுந்த நீதி பெற்றுத்தரப்பட வேண்டும் என அவர்கள் கேட்டுக்கொண்டனர். இதன்போது சிறைச்சாலை அதிகாரிகள் மத்தியில் ஒரு அசாதாரணமான கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. சம்பவத்தின் போது துப்பாக்கி சூடு நடத்திய சிறைச்சாலை அதிகாரிக்கு எதிராக எந்தவித சட்ட அல்லது ஒழுக்காற்று நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டாம் என அவர்கள் அமைச்சரிடம் கோரினார். அந்த அதிகாரி மட்டும் அன்றைய தினம் துரிதமாக செயற்பட்டு துப்பாக்கி பிரயோகம் செய்யாதிருந்திருந்தால் அங்கு ஒரு மிகப்பெரிய பேரழிவும் பெரும் உயிர் சேதமும் ஏற்பட்டிருக்கும் என அதிகாரிகள் அமைச்சரிடம் சுட்டிக்காட்டினர். சூழ்நிலையின் தீவிரத்தை உணர்ந்தே அவர் அவ்வாறு செயற்பட வேண்டியிருந்தது என்பதை அவர்கள் அமைச்சருக்கு விளக்கினர். அதிகாரிகளின் உணர்வுபூர்வமான கோரிக்கைகளை கேட்டறிந்த நீதியமைச்சர் இச்சம்பவம் தொடர்பில் முழுமையான விசாரணை நடத்தப்பட்டு அனைத்து தரப்பினருக்கும் குறிப்பாக உயிரிழந்த மற்றும் பாதிக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு முழுமையான நியாயம் பெற்றுத்தரப்படும் என அங்கு கூடியிருந்தவர்களுக்கு உறுதியளித்தார். சிறைச்சாலை வளாகத்தில் ஏற்பட்ட ஒரு முரண்பாட்டின் போது கைதிகள் தப்பியோட முயன்றமையினாலேயே இந்த அசம்பாவிதம் நிகழ்ந்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கி சூடு நடத்திய அதிகாரி கைதிகளின் தாக்குதலில் இருந்து சக அதிகாரிகளையும் பொதுமக்களையும் காப்பாற்றவும் கைதிகள் தப்பியோடுவதை தடுக்கவுமே தற்காப்பு நிமித்தம் துப்பாக்கியை பயன்படுத்தியுள்ளார் என்பது சக அதிகாரிகளின் கூற்றிலிருந்து தெளிவாகின்றது. அமைச்சரின் உத்தரவாதத்தின்படி அமைச்சின் செயலாளரின் மேற்பார்வையில் இது தொடர்பான உயர்மட்ட குழு விசாரணை ஒன்று தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. අර නිලධාරියා ඉන්න තමයි මේ ලොකු වේදනේ බේරුණේද? ගේට්ටුවේ ඉස්සරහට නිලධාරියා ආරක්ෂා කරලා දෙන්න සර්. අනිවාර්යයෙන්. සර් අපේ මේ නිලධාරීන් සර් ඉරකාරයෙන් වතුර ඉදුරක්වත් බොන්නේ නෑ සර්. අපි සර් මේ නිලධාරීන් මැදගත්තේ සර් අපි වෙනම ඒකකයක් විදියට සර්. මේ පිට යන්නේ මොනවද සර්? උපරිම සාධාරණය කරනවා. අපි සර් ඉරකාරයෙන් වතුර උගුරක්වත් බොන්නේ නෑ. අපි ජාතික වීරයෙක් සර් ඌ නැතුව හිටියා නම් සර් අද උන් 1500 කට එළියට ආවනම් සර් ඉවරයි. මුළු නිලධාරී තරක් නෙමෙයි ජනතාවත් ඉවරයි සර්. ඒ නිලධාරියව බේරලා දෙන්න සර්. සර් මේ සර්ලා කිව්වොත් අපි ඕන මරණීය දේ තරම් වෙඩි තියන්නේ සර්. අහන්න සර් අපි දාලා දිවට වෙඩි තියන්නේ මහා රයිට් එකේ කොහමද සර් අපි වතුර බීලා තමයි වතුරෙන් තමයි දවස් 3ක් හිටියේ සර් රයිට් ෂීල්ඩ් එක අල්ලගෙන. මගේ තොල මේ ඇහි බැම තුවාල වෙලා සර්. මේ කිසි දෙයක් අහකට දෙන්නේ කිසි වසාදාරයක් ඉෂ්ට කරනවා මම මේ අවශ්‍යයි ඕගොල්ලන්ව තරම් සර් මේ වැඩිකට හිරකාරයන්ගෙන් උනත් ආන්න සර් අපි සලකන විදිය සර් ඒගොල්ලන්ට අමානුෂිකව සලකන්නේ නැහැ සර්. අපි මානව හිමිකම් කෝස් එහෙම UNODC කෝස් කරලා තියෙන්නේ සර්. ඒවට අනුව තමයි සර් කරන්නේ සර්. නැත්නම් විමර්ශන යනවා මෙතන වෙච්ච දේවල් අපේ කොල්ලොන්ට සාධාරණයක් කරන්නද අනිවාර්යයෙන් උදේකට අපිත් එක්ක බත් කාපු අපේ කොල්ලෝ ටික උදේ කැන්ටි මේ අපිත් එක්ක එකට කෑවේ සර්. නවල්ට කන්න ඕක හිටියේ නෑ සර්. කොට්ටුම ගාවේ ඔළුවට මේක අපි උපරිම සාධාරණය අපි මේම කාගේවත් ජීවිත ආරක්ෂා කරන්න බෑ. මේක අපි හදමු. මේ මිනිස්සු ජීවිත අපට ආපහු දෙන්න බෑ. ඒවාගේ දුක තුනී කරන්න මට අමාරුයි. නමුත් මේක අපි ඉන්නවා කියන එක මතක තියාගන්න. කටයුතු කරමු. Gitu. Yang mana?